இறங்குது இங்க பாரு ஃபுல்லா இறங்காது சரி அந்த அம்மா அவ்வளோ குதிச்சிச்சு குத்திச்சிருச்சு பாருங்க. இறங்குது இங்க பாரு ஃபுல்லா இறங்காது சரி அந்த அம்மா அவ்வளோ குதிச்சிச்சு குத்திச்சிருச்சு பாருங்க. சென்னை அதான் எங்க பாரு சென்னை இல்ல நீங்க இப்போ கீழே வந்து ரெண்டு தான் வந்துச்சு மேல தேரியில் ஓடிக்கிட்டு இருக்கு. சென்னை சென்னை கீழே கீழே வந்துச்சு இந்த காட்டுக்குள்ள இறங்குது இங்க பாரு ஃபுல்லா இறங்காது சரி அந்த அம்மா அவ்வளோ குதிச்சிச்சு குத்திச்சிருச்சு பாருங்க.